வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமராட்சி நெல்லியடி யாழ்ப்பாணம் பரிந்துரை பிரதான வீதியில் யாடியா பைக்குடைய நியூ ஷோரூம் ஓப்பனிங்கில் தான் நிற்கிறோம். பல்வேறு லொக்கேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஎஃப்சிக்கும் அதாவது நெல்லியடி சிக்னல் சந்திக்கும் இடையில் இருக்குது. கேஎஃப்சிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தூரத்திலேயே ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. வாங்க நாங்கள் உள்ளே போய் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ், அதாவது எலக்ட்ரானிக் பைக் யாடியா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன மாடலில் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போய் பார்ப்போம் ஷோரூமில் என்னென்ன பைக் என்ன கலர்களில் இருக்குதுண்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு காட்சிப்படுத்துறதுக்கு ஒரு பைக் ஒன்று விட்டுருக்கிறேன். பார்க்குறதுக்கு தனித்துவமாக ஒரு க்ரே கலரில் நல்ல ஒரு லுக்காக இருக்குது. அவங்களோட பட்சை வந்து அதாவது பிராண்டை வந்து எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெட்லைட்லேயும் தான் சரி, அப்படியே சைட்டில் பிரேக் லைட்டில் சீட்டில் எல்லா இடமும் அந்த பட்ச் வந்து இருக்குது. இது வந்து யாடியா T5 மாடல். பெட்ரோல் பைக் இந்த மாடல்லே இருக்குது, பார்க்க வடிவாக இருக்குது. எலக்ட்ரிக் பைக் தானே இது, ஃபுல் அண்ட் ஃபுல்லி எலக்ட்ரிக் சைனா மாடல். வாரண்டி எல்லாமே இருக்குது. நாங்கள் அது சம்மந்தமாக அந்த அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இது வந்து யாடியா T5 மாடல். பெரிய கால் வைக்கிற இடத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. பார்க்குறதுக்கு பெட்ரோல் பைக் மாதிரியே இருக்குது. அது பாருங்க, நான் இன்றைக்கு தான் திறப்பு உள்ள அதால் நிறைய விடாமல் அமைச்சு நல்ல மங்களகரமாக நாங்கள் ஊதி பூசிட்டு உள்ளுக்கு போவோம். போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் போனோடனே ரெட் கலரில் கண்ணை குத்துற மாதிரி. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மருதம் மார்க்கெட்டிங் தான் இதை டீல் எடுத்துருக்கணும். நெல்லியடிக்கு போனோடனே கண்ணை குத்துற மாதிரி ரெட் கலரில் ஒரு பைக். அடுத்தது ஒயிட் கலரில் எல்லாமே பார்க்குறதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்துவம். பாருங்க, ப்ளூ கலர் எல்லாமே தனித்துவமாக தான் இருக்குது. குளோபலில் நம்பர் 1 எலக்ட்ரிக் பைக்காக 8 தரம் அவங்க வந்து அவார்ட் வாங்கியிருக்கிறாங்க. அந்த பிராண்ட் தான் நீங்கள் நெல்லியடிக்கு தற்சமயம் வந்திருக்குது. ப்ளூ கலர், க்ரே கலர், ஒயிட் கலர் அண்ட் ரெட் கலர். இதை விட அவைகிட்ட 7 மாடலில் 9 மாடல் இருக்குன்னு சொன்னவே அது சம்மந்தமாக அதை சொல்லுவார். இப்போ நாங்கள் இந்த பைக்கில் மேலோட்டமாக பார்த்துட்டு அது சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு கட்டாயமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். நீங்களும் அதை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. எங்களோட வீடியோ இப்போ தான் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் இதே மாதிரி பிரயோசனமான வீடியோக்கள் உங்களோட ஃபோனுக்கு வரும் பண்ணதையும் தெரிவித்து கொண்டு, இது வந்து அந்த T5 மாடல் தான். அப்படியே அதில் வந்து ரெட் கலர், ஒயிட் கலர் எல்லாமே. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மெழுகுதிரி எல்லாம் கொளுத்தி ஒரு அழகான ஒரு டிசைன் எல்லாம் வச்சு கேக் கட் பண்ணியிருக்கணும் இன்றைக்கு ஓப்பனிங்குக்கு. அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். ஷோரூமில் இருக்கிற பைக்கெல்லாம் பார்த்துட்டோம். இனி நாங்கள் வெளியில் போய் பார்ப்போம். இது வந்து நாங்கள் இப்போ திறப்பை போட்டு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்டர், பேட்டரின்ற எவ்வளோ இருக்குதுன்றது அதெல்லாம் காட்டும், ஸ்பீட் காட்டும், பார்க்கிங் மாடல் எல்லாமே இருக்குது. அதில் பட்டன் எல்லாமே பட்டன் மாடல் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஸ்டைலாக லுக்காக இருக்குது. இது நிறைய காலம் யாழ்ப்பாணத்துக்கு வந்து நெல்லியடிக்கு தான் பெஸ்ட் ஸ்டைல் வந்துருக்கிறது. வணக்கம் அண்ணா. வணக்கம். இந்த யாடியா பைக்கை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இன்னைக்கு நாங்கள் நொதர்ன் ஏரியாவில் நெல்லியடி டவுனில் ஒரு வடிவான ஷோரூம் ஒன்று யாடியா ஓப்பன் பண்ணிருக்கு. ஒரு இந்தால பக்கம் மக்கள்கிட்ட நல்ல வசதி ஒன்று வந்திருக்கு. இந்த யாடியா பைசிக்கல் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்
அந்த பெனிஃபிட் அது எல்லாம் ப்ளஸ் பண்ணுறது நல்ல வசதியை இன்றைக்கி இருந்து இங்கே ஒரு மருத்துவ மார்க்கெட்டிங் நெல்லியாடி பிரான்ச் இன்றைக்கி ஓப்பன் பண்ணிருக்கு. சார் யாடியா பைசிக்கல் சம்பந்தம் நான் உங்களை டக்குன்னு சொல்கிறேன். யாடியா வந்து இப்போ வேர்ல்ட் நம்பர் 1 எலக்ட்ரிக் பைசிக்கல் மேனுஃபேக்சர் அண்ட் சேல்ஸ் தான் கண்டினியூ 8 வருஷம் யாடியா தான் வேர்ல்ட் நம்பர் 1 சேல்ஸ் செய்யுது. ஸோ ஸ்ரீலங்காவில் நாங்கள் அபான்சோட்டோவில் தான் இந்த யாடியா ஸ்ரீலங்காவுக்கு செய்கிறேன். ஸ்ரீலங்காவுக்கு இப்போ 2 வருஷம் முழுக்கும் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75-80 வீதம் எலக்ட்ரிக் பைசிக்கல் மார்க்கெட்டில் ஃபுல்லாக கேப்சர் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 18,000 சொச்சம் கிட்ட கஸ்டமர் பேஸ் ஃபுல்லாக இந்த ஸ்ரீலங்காவில் இருக்குது. எஸ்பெஷலி நொதர்ன் ஏரியாவில் இப்போ வெரி ஃபேமஸ் பிராண்ட் ஒன்று தான் யாடியா. ஸோ அகெயின் நான் உங்கள்கிட்ட சொன்ன வேணும் யாடியா இன்னைக்கு இருந்து நெல்லியாடி ஓப்பன் பண்ணிருக்கு. அப்போ இதுல ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் சொல்லுங்க. ஃபெசிலிட்டிஸ் சொன்னால் என்கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது. இங்கே ஒரு வடிவான ஸ்ரீலங்காவில் ஃபாஸ்ட் மூவிங் மாடல் T5 மாடல் இங்கே நல்ல ஒரு டிஸ்பிளே ஒன்று அரேஞ்ச் பண்ணிருக்கு. இது ஒரு இந்த ப்ரைஸ் சம்பந்தம் சொன்னால் இது ஒரு சார்ஜ் பண்ண பிறகு கிட்டத்தட்ட ஒரு 80-85 கிலோமீட்டர் ஓடி பண்ணலாம். ஒரு பெட்ரோல் பைசிக்கல் சேர்த்தம் கன்ஃபார்ம் பண்ண நேரம் சரியான லாபம். என்ன ரோசன் சொல்ல பார்ப்போம். பெட்ரோல் பைசிக்கல் ஒரு 80-85 மினிமம் ஸ்கூட்டரில் ஓடி பண்ணது மினிமம் ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் சரி தேவை. ஆனால் இது ஒரு சார்ஜ் பண்ணுறது மேக்ஸிமம் ஒரு 90-100 காசு மட்டும்தான் கரண்ட் காசு போகும். அது உங்களோட கம்பேர் பண்ணால் எப்படி இதுக்கு லாப சம்பந்தம் பார்க்கலாம். பிரைஸ் சொன்னா இது வந்து 459,950 459,950 சரியான ரீசனபிள் பிரைஸ் சொன்னோம். நான் முதல் பெட்ரோல் சம்பந்தம் சொன்னா அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம் சொன்ன வேணும். பெட்ரோல் பைசிக்கல் கம்பேர் பண்ண நேரம் இதுக்கு சர்வீஸ் விஷயம் சரியான குறைவு. மற்றது வாரண்டியை பற்றி சொல்லலாம். வாரண்டி சம்பந்தம் சொன்னா இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு செசின்னு 3 வருஷம் வாரண்டி இருக்கு. மோட்டர்ல 2 வருஷம் அப்படி 20,000 கிலோமீட்டர் வாரண்டி இருக்கு. ஸ்பெஷலி பேட்டரி சம்பந்தம் சொன்ன வேணும். பேட்டரியில் 1.5 வருஷம் வாரண்டி இருக்கு. அப்படி இல்லையாண்டி 20,000 கிலோமீட்டர் பிளஸ் பேட்டரி லைஃப் டைம் வந்து 4 வருஷம் இருக்கு. ஓகே, மற்ற மாடலை பற்றி சொல்லுங்க. இது வந்து T5. இது வந்து T5. என்கிட்ட இப்போ மொத்தம் ரேஞ்ச் வந்து 7 மாடல்ஸ் இருக்கு. இங்கே உங்களுக்கு என்ன ஒரு E8S மாடல் ஃபாஸ்ட் 100+ கிலோமீட்டர்ஸ் ஓடி பண்ண என்ன மாடல் என்ன E8 Pro என்ன E8S Pro இதுதான் ஃபாஸ்ட் மூவிங். இதுதான் ஸ்ரீலங்காவில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதம் என்ன 1500 கிட்ட இந்த பைசிக்கல் சேல்ஸ். என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்? அது வித்தியாசம் சொல்ல பார்ப்போம். அது கொஞ்சம் ஸ்பீட் வேக ஸ்பீட் கொஞ்சம் ஸ்பீட் கூட மோட்டர் பவர் கூட. இது வந்து 1200 cc மோட்டர் பவர். பட் E8S Pro என்ற இந்த 3 மாடல்ஸ் கிட்ட இருக்கு. ரேஞ்ச் வந்து 100+ போகும். அது கொஞ்சம் ஸ்பீட் கூட 2000 மோட்டர் பவர்ஸ் கொஞ்சம் இதை விட அட்வான்டேஜ் பைக் கொண்டு தான். ஓகே அண்ணா, சம்பந்தமாக தகவல் வழங்கினதுக்கு நன்றி. தேங்க்யூ. இந்த சாயந்தரம் நஹானா உங்களோட இந்த யூடியூப் ஃபேமஸ் சேனல் உண்டு. தேங்க்யூ. ஓகே, இந்த ஓப்பன் செரமனியில் வந்து தேங்க்யூ. ஓகே, தேங்க்யூ. இப்போ பாருங்க லைட்லாம் போட்டு லைட்டை பாருங்க சூப்பர். பார்க்கவே ஆசையாக இருக்கு. YADEA T5 வர மாடலே இருக்குது. சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கேன். பிரேக் லைட் YADEA பிராண்ட் ப்ளே போட்டுட்டேன். புதுசாக பைக்கை பர்ச்சேஸ் பண்ணாங்க கையளிக்கின்ற
ரிமோட் இருக்கா பாப்போம். ரிமோட் இருக்கா பாப்போம். ஹீரோ சைக்கிள் மாதிரி இது இது ரிமோட் லாக் பண்ணு. கார் மாதிரி லாக் பண்ணு. ஓப்பனிங் 2 இது 100 கிலோமீட்டர் ஓடும். அது மாதிரி இன்னொரு T9 நம்பர் 3 மாடல் வந்து 4 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் ஆகும். ஒரு மாடல் 4 ஓப்பன் பண்ணு. இது கீ என்ஜின் ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் இது சார்ஜர், இது சைட் மிரர். ஓகே. பெரிய ஒரு பேசர். இது வந்து நம்பர் பிளேட் மவுண்ட். நான் நம்பர் பிளேட் கொண்டு வரதுக்கான பெரிய ஸ்பேஸ் இருக்கேன். இன்ஜினியர் பெரிய ஸ்பேஸ். பேட்டரி எதுக்கு இருக்கு? பேட்டரினா இங்கே 300. இதுக்குள்ள 6 யூனிட் 6 பேட்டரி இருக்கு. 6 சிங்கிள் யூனிட் தான். 6 சேர்ந்து தான் பவர் ஜெனரேட் ஆகும். இதெல்லாம் சார்ஜ் ஃபோன் சார்ஜரும் இருக்கு. ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஃபோன் சார்ஜர் சைக்கிள் சார்ஜ் பண்ணலாம். என்ன எவ்வளோ டைம் சார்ஜ் போடணும்? 6 to 8 hours full charge. 6 to 8 hours. சைட் மிரர் கரெக்ட் இருக்கு. சைட் மிரர் வந்து அது வந்து கரெக்ட் தான் மாறுது. இது எவ்வளோ மேக்ஸிமம் ஸ்பீட்? ஸ்பீட் வந்து இது வந்து 2 கியர்ஸ். ஃபர்ஸ்ட் கியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கியரில் வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து அது 42-43 வந்து காட்டும். ரேலோட 4 வேரியன்ட் தான் 40 கிலோமீட்டர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கியரில் ஸ்பீட் அப் இருக்கு. இந்த எஸ் பட்டன் இருக்கு பாருங்க, இதான் கியர் பட்டன். இதை ஸ்விட்ச் பண்ணீங்கன்னா அதில் 56-57 காட்டுது. பேலோட்டோட 4 வேரியன்ட் இருந்தால் மினிமம் 55 கிலோமீட்டர் பவரில் ஸ்பீடில் இந்த மாடல் போகும். எத்தனை நம்ம ஷிஃப்ட் பண்ணலாம் கியர்? எத்தனை கியர்? 2 கியர் தான் ரெடியூஸ் பண்ணுறது. திருப்பி ஷிஃப்ட் ஆகிட்டீங்கன்னா அந்த பைக் இந்த மாடல் வந்து அந்த பைக் இந்த பைக் EATS ப்ரோன்றது வந்து 65 கிலோமீட்டர். இப்போ கொண்ட ஒரு மாடல் இருக்கு, அது 70 கிலோமீட்டர் போகும். இப்போ இங்கே இருக்கிறது 2 மாடல். இன்றைக்கு ஓப்பனிங்கே 2 மாடல் வந்து கொடுத்து தான் போடணும். அது கடிக்கும். இது இங்கே அடிக்கணும். இது இது வந்து side mirror. 13 MBS வோல்ட் பிளக் இருக்கு தானே சாதாரண, அதுக்கு அடிச்சிங்கன்னா இப்படி தான் அது கடிக்கும். இதில் க்ரீன் ரெட் லைட் வந்து க்ரீனாக மாறும்போது இது வந்து எக்ஸ்ட்ராவாக வச்சிருக்காங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எக்ஸ்ட்ராவாக இருக்கு அவங்கள்ட்ட. இது பைக்கோட உண்டு, பைக்கோட உண்டு. எக்ஸ்ட்ராவாக வச்சிருக்கீங்க. எக்ஸ்ட்ரா வாண்டு இப்போ உங்களுக்கு தேவையான ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு ஒரு அடி இருக்கும். பண்ணி எடுக்கலாம். பண்ணீங்கன்னா சர்க்கிட்டுக்கு கரண்ட் போவாது. சார்ஜர் அங்காமல் இருக்கு. இதோட ஸ்பீட் பண்ண போறீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் 50+4. இப்போ வந்து
சொன்னால் பைக்கில் அவைலபிளாக இருக்குது 3 கலரில் இருக்குது 2 மாடலில் இருக்குது நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பைக்கில் நேரடியாக பார்த்து புக்கிங் எல்லாம் செய்து இல்லாட்டி உடனடியாக எடுத்துக்கொண்டு போகலாம். மெல்தம் மார்க்கெட்டிங் அவங்கெல்லாம் செய்கிறாங்க. மெல்தம் டீலர் செயின் டீலர் அவங்க தான் நெல்லியில் செய்து கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் கூட பைக்கு நேரடியாக வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். ஓகே, தேங்க்யூ. ஓகே, உங்களுக்கு தேவையான பைக்கில் வந்து நீங்கள் இங்கே புக் பண்ணி பெற்றுக்கொள்ளணும். தேங்க்யூ.